இந்த மழை காலத்துல டாக்டர் செலவு எப்படி மிச்சம் பண்றதுங்க? டாக்டர்ஸ் இந்த வீடியோ பார்க்காதீங்க, உங்களுக்கு ரொம்ப என்ன பண்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஆத்து நண்டு எடுத்துட்டு அந்த உரல்ல போட்டு ஒரு இடி இடிச்சுட்டு அது தனியா சைடுல வைங்க. இஞ்சி, பூண்டு, மிளகா, திப்பிலி, மிளகு, வால் மிளகு, அன்னாசி பூ இதெல்லாமே சேர்த்து அடிச்சு ஒரு மசாலா மாதிரி போட்டுட்டு பாத்திரத்துல எடுத்து நீங்க வந்து அந்த நண்டு, இந்த ஸ்பைசஸ், தண்ணி, தக்காளி, வேணா கொஞ்சம் காரப்பொடி, லெமன், கொத்தமல்லி போட்டு வேணா கொஞ்சம் துளசி கூட போடுங்க, சூப்பரா இருக்கும். சுண்டி காஞ்சப்பறம் அதை எடுத்து ஒரு கப்பல ஊத்தி அந்த நண்டு பீஸோட கடிச்சு சாப்பிட்டுங்க, சூப்பரா இருக்கும். ஆப்ஷன் பி, இதே மேட்டர் எடுங்க, கொஞ்சம் ரைஸோட போடுங்க, அப்படியே பிசைஞ்சு ஒரு வாய் போடுங்க. ஃபிஷ் ஃப்ரையோட வேற லெவல்ல இருக்கு.